ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் அண்ட் பேக் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில். இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து நான் எஸ்எம் கிளாசி அப்படின்ற டெய்லர்கிட்ட இருந்து ஜியோமார்ட் மூலமாக வாங்கினேன். இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து ரொம்பவே வந்து டைட் பேக்டாக இருந்துச்சு. அண்ட் இது நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் வின்டர் சீசனில் வந்து சளி பிடிக்கும். அப்போது நம்மளுக்கு ரொம்பவே மூக்கடைப்பு, தலைவலி இதெல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, குளிக்கிற தண்ணியில் இதை 2 சொட்டு விட்டு அந்த குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டினோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கர்ச்சீஃபில், அதுக்கப்புறம் தலையணையில் ஒரு சொட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு அந்த நோஸ் இரிட்டேட் ஆகி ஒரு மாதிரி கண்டினியூஸ் ஸ்னீசிங் வரும்ல, அதுவும் கண்ட்ரோல் ஆகும். சைனஸ் உள்ளவங்களுக்கு இது வந்து ரொம்பவே அருமருந்துன்னே சொல்லலாம். அண்டு தேர்ட்லி இது வந்து ரொம்ப ரொம்ப யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஹெட்டேக் அடிக்கடி வர்றவங்களுக்கு அவங்களோட கர்ச்சீஃபில் ஒரு 2 ட்ராப் இதை வச்சுட்டு ஸ்மெல் பண்ணிவிட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ப்ராடக்டோட விலை வந்து நான் வந்து 100 ml வாங்கியிருக்கேன். அரவுண்டு ₹288 வந்துச்சு, இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜஸ். ஸோ இந்த ப்ராடக்டை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை.